This is the heart of God. I sought for a man. God is still searching for someone who would stand in the gap, who would cry out to him, who would pray to him, who would intercede. That is the calling that God has given. Livestream Ministries is all about raising intercessors for the kingdom of God. దేవుని బిడ్డలారా, యేసయ్య అతి పరిశుద్ధ నామములో మీ అందరికీ నా హృదయపూర్తి వందనాలు తెలియజేస్తూ ఉన్నాను. మీ అందరినీ లైఫ్ స్ప్రింగ్ మినిస్ట్రీస్ కి వెల్కమ్ చేస్తున్నాను. ఒకవేళ మీరు ఏదైనా బాధలో, దుఃఖంలో, కన్నీటిలో ఉండినట్లయితే దేవుని యొక్క వాక్యం ద్వారా దేవుడు మిమ్మల్ని ఆదరించును గాక, దేవుడు మిమ్మల్ని దర్శించును గాక, ఆయన సన్నిధి మీ జీవితంలో ప్రత్యక్షపరచును గాక. ఈ యొక్క మెసేజ్ అయిపోయిన తర్వాత మీ అందరి కోసం నేను ప్రత్యేకంగా ప్రార్థన చేస్తాను. చివరి వరకు అందరూ వాక్యం వినండి, ప్రార్థన రిసీవ్ చేసుకోండి. God bless you. The world is exploding. ఇంక வெளியே உலகத்திலே పలవిధమైన కార్యங்கள் నడుస్తాయి. So whenever we see this, ఇట్లాంటివన్నీ చూసినప్పుడు మనకు అర్థం కావాల్సింది ఏంటంటే ఇవన్నీ బైబిల్లో రాయబడి ఉన్నాయి. Whenever you see this in the news, this is not something strange happening. All this is written in the Bible. இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு வினோதமான காரியம் என்று நினைக்க வேண்டாம். இதெல்லாம் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. Everything is written in the Bible. எல்லாமே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. We don't need to be surprised. இதை குறித்து நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. So one day Jesus, before the crucifixion, he was walking with the disciples near the temple. இயேசு ஒரு நாள் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களோடு தேவாலயத்தை சுற்றி நடந்து கொண்டிருந்தார். So before crucifixion, Jesus came into this world to die on the cross. இயேசு இந்த உலகத்திலே சிலுவையிலே மரிக்கும்படி வந்தார். Nobody murdered him. யாரும் அவரை கொலை செய்யவில்லை. He did not die in accident. ஏதோ ஒரு விபத்திலே அவர் மரணிக்கவில்லை. He gave himself. அவரையே அவர் தம்முடைய He gave his life. அவருடைய ஜீவனை நமக்காக தந்தார். He came to give his life. அவர் இந்த உலகத்திற்கு தம்முடைய జీవனை கொடுக்கும்படி వந்தார். మరణించడానికే ఆయన ఈ లోకానికి వచ్చాడు. యాక్సిడెంట్ లో చనిపోలేదు, ఎవరు బలవంతంగా చంపలేదు, మర్డర్ చేయలేదు ఆయన్ని. அவர் நமக்காக மரிக்கும்படி தான் உலகத்திற்கு வந்தார். So before the cross, he was walking with his disciples, and disciples told him, Jesus, look at this temple, it's so beautiful. இந்த சீஷர்களோடு அவர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சீஷர்கள் இயேசுவை பார்த்து தேவாலயத்தை பாரும் எவ்வளவு அழகா இருக்கிறது என்று சொன்னார்கள். Let's read this verse, Matthew 24:1. இந்த வசனத்தை நாம் வாசிப்போம். యేసు దేవాలయంలో నుండి బయలుదేరి వెళ్లిచుండగా ఆయన శిష్యులు ఆ దేవాలయపు కట్టడలను ఆయన దృష్టికి తీసుకొని వచ్చిరి. యేసయ్య, చూడు ప్రభువా, ఈ యొక్క కట్టడలు ఎంత బ్యూటిఫుల్ గా ఉన్నాయో అని. இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். They were showing Jesus, look at this temple is so beautiful. அவர் இயேசுவினிடத்திலே அந்த தேவாலயத்தை காண்பித்து அழகாக இருக்கிறது என்று சொன்னார். Some of the stones on the temple are gold plated. அங்க இருக்கிற அந்த கற்கள் கூட தங்கத்தினால் இழைக்கப்பட்டதா இருந்தது. కొన్ని వాల్స్ అయితే గోల్డ్ కోటెడ్ వాల్స్ అన్నమాట. అంత రిచ్ టెంపుల్ అది. அப்படிப்பட்ட ஒரு மிகவும் ஐஸ்வர்யமுள்ள செல்வந்தமுள்ள ஒரு கட்டிடமா இருந்தது. సో వాళ్ళు ఆర్ట్ వర్క్ ని అట్లానే చూస్తున్నారు, and they were appreciating so beautiful అని చెప్పి యేసు ప్రభువుకి చెప్తూ ఉన్నారు. அங்க இருக்கிற கலைநயங்களை பார்த்து இயேசுவினிடத்தில் இது அருமையாக இருக்கிறது என்று அவரிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். Then what Jesus replied was shocked them. அவர்கள் இயேசு என்ன சொன்னார் அது அவர்களுக்கு மிகவும் ஒரு ஷாக்காக இருந்தது. అప్పుడు యేసు అన్నాడు, మీరు ఇవన్నీ చూస్తున్నారు కదా, రాతి మీద రాయి ఒకటైనను ఇక్కడ నిలిచి ఉండకుండా పడద్రోయినని మీతో నిశ్చయముగా చెప్పుచున్నాను అన్నాను. సో యేసు అన్నాడు, ఈ రాయి మీద ఒక్క రాయి కూడా ఉండదు, మొత్తం దిస్ టెంపుల్ విల్ బి కంప్లీట్లీ డిమాలిష్డ్. దట్స్ వాట్ జీసస్ సెడ్. యేసు அவங்களை பார்த்து என்ன சொன்னானா, இந்த தேவாலயம் இந்த கட்டிடம் முழுமையாக இடித்து போடப்படும் என்று சொன்னார். అది ఆల్రెడీ జరిగిపోయింది. AD 70లో రోమన్ ప్రభుత్వం వచ్చి ఆ టెంపుల్ ని కంప్లీట్ గా కొలాప్స్ చేసేసింది. AD 70లో రోమా రాజ్యం வந்த பொழுது அந்த தேவாலயத்தை முழுவதுமாக இடித்து போட்டு விட்டார்கள். Even the gold was melted by fire. அந்த தங்கம் கூட நெருப்பினாலே உருக்கப்பட்டு விட்டது. యేసు ప్రభు చెప్పింది జరిగింది అక్కడ. அவர் இயேசு சொன்னது அப்பொழுது நடந்தது. And 24th next verse, then when they came to Mount Olives పైకి వచ్చినప్పుడు disciples asked Jesus, ఏం అడిగారంటే, they asked 3 questions. 3 questions అడిగారు యేసయ్యని. ఫస్ట్ థింగ్ ఏంటంటే, ఇవన్నీ ఎప్పుడు జరుగును, when will these things happen? Number 2, నీ రాకడకు సూచనలేంటి, what are the signs of your coming? Number 3, యుగ సమాప్తి అంటే యుగాంతము, అంతం వస్తుంది అంటారు కదా, యుగాంతము ఎప్పుడు జరుగుతుంది? அவர்கள் ஒலிவ மலைக்கு வந்த பொழுது இயேசுவினிடத்தில் சீஷர்கள் 3 கேள்விகளை கேட்டார்கள். இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் இந்த முடிவுக்கும் அடையாளம் என்ன, நீர் எப்பொழுது வருவீர் என்று 3 கேள்விகளை அவரிடத்தில் கேட்டார்கள். So 3 questions today for us. அவரிடத்தில் 3 கேள்வி கேட்டார். அந்த 3 கேள்விகள் இப்பொழுது நமக்கு, ఇవన్నీ ఎప్పుడు జరుగుతాయి, when will these things happen? எப்பொழுது இவைகள் நடைபெறும்? Number 2, what are the signs of your coming? Jesus said, I'm coming back to take you all. இயேசு சொன்னார், மீண்டும் வந்து உங்களை அழைத்து செல்வேன் என்று. அந்த வருகைக்கான அடையாளம் என்ன? Number 3, what are the signs? లోకాంతము రావడానికి ముందు జరిగే సూచనలు ఏంటో చెప్తే మేము రెడీగా ఉంటాం. இந்த உலகத்தின் முடிவுக்கும் இந்த வருகைக்கும் அடையாளம் என்ன என்று 3வது கேட்டார்கள். So then Jesus told them, இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், believers, child of God, you must understand your life is not hopeless.
நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற நிலைமை கிடையாது. మనందరం సింగపూర్ వచ్చినప్పుడు అనుకుంటాం కదా, we will earn some money here, కొంచెం డబ్బులు earn చేసుకొని ఇంటికి వచ్చి పెద్ద బిల్డింగ్ కట్టి హ్యాపీగా ఉంటాము. That's what we came here for, right? சிங்கப்பூர் தேசத்துக்கு வருகிறோம் என்றால் நன்றாக பணம் சம்பாதித்து ஒரு நல்ல வீடை கட்டி நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று. Yeah, every human being has a goal. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கோல் உண்டு, ஒரு எண்ணம் உண்டு. Every human being has a dream. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கனவு உண்டு. I want to provide for my children. నా పిల్లలకి మంచి స్కూల్స్ లో చదివించాలి, డాక్టర్ చేయాలి, యాక్టర్ చేయాలి. You have so many dreams. அனைவருக்கும் கனவு உண்டு, என் பிள்ளையை நன்றாக படிக்க வேண்டும், மருத்துவராக வேண்டும், அவர்கள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று. But what after death? ஆனால் அவர்கள் மரித்த பிறகு என்ன? What is the end of our life? நம்முடைய வாழ்க்கையின் முடிவு என்ன? మనం చనిపోతే ఏమవుతది? நாம் மரித்த பிறகு என்ன நடக்கும்? Where are we going? நாம் எங்கே செல்ல போகிறோம்? I want to tell you, if you believe in Jesus Christ, even after death there is heaven. நீங்கள் மரித்த பிறகும் நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் உங்களுக்கு அதற்கு பிறகும் வாழ்க்கை உண்டு. ప్రతి మతము నమ్ముతది మోక్షము నరకము ఉంది అని. மனிதன் மரித்த பிறகு ஒரு மரணம் உண்டு, அதற்கு பிறகு அவருக்கு பாதாளம் உண்டு, பரலோகம் ஏதோ ஒன்று உண்டு. సో మోక్షానికి మార్గము రక్తము ద్వారా మాత్రమే. இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக மாத்திரமே நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும். రక్తం లేకంటే సింగపూర్ రావడానికి పాస్పోర్ట్ ఒక్కటే మార్గం. పాస్పోర్ట్ లేకపోతే సింగపూర్ రాలేం, రైట్? நீங்க பாஸ்போர்ட் இல்லைன்னா நீங்களால சிங்கப்பூர் தேசத்திற்குள் நுழைய முடியாது. సో అట్లాగే మోక్షానికి వెళ్ళడానికి మన పాస్పోర్ట్ ఏంటంటే రక్తము. இயேசுவின் ரத்தம் தான் நம்ம பரலோகத்துக்கு செல்லக்கூடிய பாஸ்போர்ட். whether you believe it or not, நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, washed by the blood of Jesus Christ. இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். అది అన్ని మతాలు కూడా చెప్తాయి. every religion says that. எல்லா மதமும் அதை சொல்லுகிறது. ఒక శ్లోకం చెప్తాను తెలుగులో అర్థమయ్యే వాళ్ళకి. సర్వ పాప పరిహారార్థం రక్త ప్రోక్షణం అవశ్యకం, తత్ రక్తం పరమాత్మనాం పుణ్యదాన బలియాగం. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த மோட்சம் கிடைப்பதற்கு ரத்தம் செலுத்தப்பட வேண்டும். அந்த ரத்தம் செலுத்தப்படும் பொழுது அந்த புண்ணியம் கிடைக்கும் என்று. సర్వ పాపాన్ని పరిహరించాలంటే రక్త ప్రోక్షణం అవశ్యకం. పాపాన్ని పరిహరించాలంటే for the redemption of sins, for the cleansing of sins, there needs to be the shedding of the blood. சகல பாவத்திலிருந்து பரிகாரம் தேடுவதற்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். తత్ రక్తం పరమాత్మనాం పుణ్యదాన బలియాగం. ఆ రక్తము పరమాత్మునిది పుణ్యునిదై ఉండాలి. that blood should be a holy blood. அந்த ரத்தம் ஒரு பரிசுத்த ரத்தமாக இருக்க வேண்டும். Who gave that holy blood? அந்த பரிசுத்த ரத்தத்தை செலுத்தினது யார்? You know that, right? Who gave that holy blood? அந்த பரிசுத்த ரத்தத்தை செலுத்தினது யார்? Jesus Christ. இயேசு கிறிஸ்து. That's why Jesus came. அதனால தான் இயேசு வந்தார். So everyone, you must understand, our goal is we'll go to heaven one day. அனைவருக்கும் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய எல்லா எண்ணமும் நோக்கமும் நாம் ஒரு நாள் பரலோகம் செல்ல வேண்டும். Jesus will come into this world to take us back. நம்மை மீண்டுமா திரும்ப எடுத்து செல்வதற்கு இயேசு இந்த உலகத்திற்கு வருவார். That's why we are waiting. அதற்காக தான் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். For example, you build a house in India. ఆ ఇండియాలో మంచి ఇల్లు కట్టుకున్నారు అనుకుందాం బ్రదర్. ఓకే, మీరు మంచి ఇల్లు కట్టుకున్నారు, దొంగలు వచ్చి ఆ ఇంట్లో ఉన్నారు. సో ఇప్పుడు మీ పిల్లలందరూ వెయిట్ చేస్తున్నారు, మా డాడీ వస్తారు, మీ దొంగల్ని తరిమేస్తాడు, మమ్మల్ని తీసుకెళ్తాడు. సేమ్ లైక్ దట్. You build a nice house in India and now your children, everybody are there. So they were waiting, my dad will come and will take us from these thieves. நம்ம உலகத்தில் நம்ம இந்திய தேசத்திலே ஒரு அழகான வீடை கட்டுக்கிறோம். அங்கே இருக்கிற உங்கள் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என்ன தகப்பனார் வந்து என்னை அழைத்து செல்வார் என்று. వాళ్ళకి తెలిసింది, ఆ దొంగలకి తెలిసింది మీరు వస్తున్నారు, సింగపూర్ నుంచి వెళ్తున్నారని తెలిసింది. ఇమాజిన్ దిస్, ఓకే, దే న్యూ దట్ యు ఆర్ గోయింగ్ బ్యాక్ ఫ్రమ్ సింగపూర్ టు ఇండియా. நீங்கள் இப்போ சிங்கப்பூர் தேசத்தில் இந்தியாவுக்கு செல்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். ఫెయిత్ కన్ఫెషన్స్ యాప్ ఉందండి. యాపిల్లో, ఆండ్రాయిడ్లో కూడా ఫెయిత్ కన్ఫెషన్స్ యాప్ ఫ్రీగా డౌన్లోడ్ చేసుకోవచ్చు. దేవుని వాక్యాన్ని, వాగ్దానాన్ని ఎత్తి పట్టుకుని ఎలా ప్రార్థన చేయాలో లైఫ్ స్ట్రీమ్ మినిస్ట్రీస్ లో నేర్చుకుంటూ ఉన్న ఫెయిత్ కన్ఫెషన్స్ యాప్ లో మీ అవసరానికి అనుగుణమైన టాపిక్ ప్రకారము వాగ్దానాలు ఉన్నాయి. దానితో పాటు పర్సనలైజ్ చేయబడిన ప్రార్థన ఉంది. అవి మీరు ఎత్తి పట్టుకుని ప్రార్థన చేసినప్పుడు మీరు ఎంతగానో ఆశీర్వదింపబడతారు, దీవించబడతారు. An amazing door for me. To be bold gave me confidence. God's favor I see in my workplace, and both of our jobs were protected. Complete healing of my sinusitis problem. I am declaring I am the righteousness of God. It really helped me get through the test with merit. Serving God after being healed from my deathbed. என்னுடைய முட்டிங்கால் வலியில இருந்து நான் விடுதலை பெற்றேன். మా బాబుకి విడుదల వచ్చింది. సో గాడ్ బ్లెస్ యూ. దేవుడి బిడ్డలను, మీ కుటుంబాలను బహుగా దీవించు. You are going back from Singapore to India. நீங்கள் இப்போ சிங்கப்பூர் தேசத்தில் இந்தியாவுக்கு செல்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். సో ఇప్పుడు వాళ్ళు మీ పిల్లల్ని టార్చర్ చేయటం, ఇంట్లో అన్ని పడేయడము, దే స్టార్టెడ్ స్మాషింగ్ హియర్, స్మాషింగ్ దేర్, because they know that you are coming. நீங்க வருகிறேன்னு தெரிஞ்சு உங்க பிள்ளைங்கள எல்லா அட்டகாசம் பண்ணி எல்லாத்தையும் உடைச்சு போறாங்கன்னு வெச்சுக்கோங்க. That is what exactly happening now. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. This world is created by God. இது இந்த உலகம் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது. God gave this world to Adam. இந்த உலகத்தை தேவன் ஆதாமிடத்திலே கொடுத்தார். ఆదాంకి ఇచ్చాడు. ఆదాం తీసుకెళ్ళి తాళాలు తీసుకెళ్ళి సైతాన్ చేతిలో పెట్టాడు. ஆதாம் அந்த அதிகார
அதிகாரத்தை எடுத்து சாத்தானுக்கு கொடுத்து விட்டார். అప్పుడు సైతాన్ చేతిలో పెట్టాడు కాబట్టి డిసీజ్ క్యాన్సర్ అన్ని ఈ లోకానికి వచ్చినాయి. அந்த சத்ருவானவன் எல்லா நோயும் எல்லா வியாதியும் இந்த உலகத்திலே கொண்டு வந்து So விட்டார். Jesus said, okay, wait, time will come, I will take you all. இயேசு சொன்னார், நேரம் வரும், நான் அப்பொழுது உங்களை எல்லாரும் இழுத்துக் கொள்வேன். So meanwhile he came, he shed his blood and he opened a way for salvation. ஆனா அதே நேரத்தில் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய ரட்சிப்புக்கு என்று ஒரு வழிவாசலை திறந்தார். ఎవరైతే రక్షణ పొందారో వాళ్ళపైన సీల్ ఉంటుంది, హోలీ స్పిరిట్ గాడ్ స్టాంప్ దట్ యు బిలాంగ్ టు జీసస్ క్రైస్ట్. హల్లెలూయా. யாரெல்லாம் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டாரோ அவர்களுக்கு ஒரு முத்திரையாக பரிசுத்தாவின் உச்சாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். Jesus is coming back to take those people. அப்படிப்பட்ட மனிதர்களை அழைத்து செல்லும்படி இயேசு மீண்டும் வரப்போகிறார். అందుకనే సైతాను he understood that his tendency is finished, is going to finish, his lease time is over. So that's why he is creating wars, bombs, famines, all these things. சத்ருவானவன் தம்முடைய நேரம் முடிய போகிறது என்று நினைத்து தெரிந்த உடனே எல்லா விதமான தவற காரியங்களும் போர் மற்றும் பல விதமான குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். They asked Jesus, when will you come? சீஷர்கள் இயேசுவிடத்தில் கேட்டார்கள், எப்பொழுது நீர் மீண்டும் வருவீர்? When will these things happen? எப்பொழுது இந்த காரியங்கள் சம்பவிக்கும்? Number 1, the first sign is people will come and tell all kinds of wrong things to you. முதலாவது அடையாளம், எல்லா மக்கள் சகல ஜனங்களும் வந்து தவறான காரியங்களை உங்களுக்கு சொல்லுவார்கள். So ఎవరు మిమ్మల్ని మోసపరచకుండా చూచుకోండి. யாரும் உங்களை மோசம் போகாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் కొల్లుங்கள். యేసు ప్రభుని నమ్మే వాళ్ళనేమో నమ్మొద్దు అని చెప్తారు. Those who believe in Jesus Christ, people will come and tell, don't believe in Jesus, nothing will happen. இயேசுவை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க கிட்ட வந்து இயேசுவை நம்பாதீர்கள் என்ற இடத்துல உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது என்று சொல்வார்கள். So those who believe in Jesus Christ, there come false doctrines చాలా వస్తాయి అని చెప్పారు. தவறான உபதேசங்கள், பொய்யான உபதேசங்கள் உள்ளே நுழைய ஆரம்பிக்கும். అసలైన జీసస్ ని పక్కన పెట్టి ఈయనే జీసస్ ఆమె జీసస్ అని చెప్పి they will bring false Jesus Christ. ஒரு உண்மையான இயேசு இருக்கும்போது அவர்கள் இவர்தான் இயேசு அவர்தான் இயேசு என்று தவறான இயேசுவை உங்களுக்கு காண்பிப்பார்கள். To distract people. மக்களை திசை திருப்புவதற்காக. So number 1, don't be deceived. முதலாவது வஞ்சிக்கப்படாதிருங்கள். Number 2, there will be wars and the rumors of wars. இரண்டாவது யுத்தமும் யுத்தங்களின் செய்தியும் கேள்விப்படுவீர்கள். సో యుద్ధం వస్తుంది, యుద్ధములు గుర్చిన వార్తలు మీరు వింటారు, అప్పుడు మీరు కలవరపడవద్దు, అంతము వెంటనే రాదు అని చెప్తున్నాడు. ఈ కలంగాదబడి ఎచ్చరికయంగా ఇవెல்லாம் సంభవిக்க వేண்டிయదే. And the next verse, 7వ వచనం, జనము మీదికి జనము, రాజ్యము మీదికి రాజ్యము లేచును. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். I want all of you to read this. எல்லாரும் இந்த வசனத்தை You வாசிங்க. can go home, watch news. This is what exactly happening. இப்பொழுது இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. Jesus already told this. இயேசு ஏற்கனவே சொல்லிவிட்டார். జనము మీదికి జనము, రాజ్యము మీదికి రాజ్యము. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். And then he said, அடுத்து சொன்னார், అక్కడ కరువులు భూకంపములు కలుగును, ఇవన్నీ వేదనలకు ప్రారంభము. There will be earthquakes, there will be famine, many people will lose their jobs, many people will lose their money, there will be famine, కరువు కాలం వస్తది అని చెప్పారు. பஞ்சமும் பூமி அதிர்ச்சியும் உண்டாகும், அநேகருக்கு வேலை போகலாம், பணம் போகலாம், பஞ்சம் உண்டாகும். இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். ఇదంతా వేదనలకు ప్రారంభం. అంటే ఇది బిగినింగ్. వేదన అంటే లైక్ ప్రసవ వేదన. A woman who is pregnant, right, when her time comes, the pain, first ఏమో 1 hour గ్యాప్ లో పెయిన్ వస్తుంది, ఆ తర్వాత half an hour గ్యాప్, ఆ తర్వాత 20 minutes గ్యాప్. సో బేబీ పుట్టే టైం కి ఆ పెయిన్ ఇంటెన్సిటీ బాగా పెరుగుతుంది. ஒரு கர்ப்பஸ்திரீ அந்த பிரசவத்திற்கு போகும்பொழுது அவளுக்கு ஒரு வேதனை வரும். அந்த வேதனை போன்றது அந்த 1 மணி நேரத்துக்கு வரும், 1/2 மணி நேரத்துக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான ஒரு ஆரம்ப காலம் இது. So Bible says the travail has begun. இப்பொழுது வேதம் சொல்லுது இது ஆரம்பமாகி விட்டது என்று. ఆల్రెడీ స్టార్ట్ అయింది. எப்படி ఆరంభిக்கும்? ఇప్పుడు ఇది థర్డ్ వరల్డ్ వార్ కి దారి తీసినా మనం ఆశ్చర్యపోవాల్సిన అవసరం లేదు. மூன்றாவது உலக போருக்கு நாம் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது போல. You don't need to be surprised. இதை குறித்து நீங்க ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. We don't know how these things will escalate. இப்படிலாம் இந்த காரியம் நடந்து செல்லும் என்று யாருக்கும் தெரியாது. But the important thing is, yes, I know all these things are happening. What about me now? இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னை குறித்து என்ன? నా పరిస్థితి ఏంటి? என்னை குறித்த காரியம் என்ன? I tell you, here at least we got time to think. இங்க நம்ம யோசிப்பதுக்கு அட்லீஸ்ட் நமக்கு நேரம் இருக்கமில்லை. Now many people are praying. அநேகர் இப்பொழுது ஜெபித்துக் They கொண்டிருக்கிறார்கள். can't even come out because all flights cancelled. அவரால் வெளியே வர முடியாது ஏனென்றால் எல்லா விமானங்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. Airports are now bombed. Airports అన్ని కూడా బాంబ్స్ వేసేసారు. அங்க ఏర్పోర్ట్ లో కూడా బాంబ్ పోட்டு విட்டுருக்காங்க. ఇప్పుడు వైఫ్ కాల్ చేసి ఏడుస్తుంది, మా ఇంటికి రా, ఇంటికి వచ్చేసేయ్ ప్లీజ్ అంటే ఫ్లైట్స్ లేవు. அவள மனைவிக்கு ஃபோன் செய்து நீங்கள் வீட்டுக்கு வந்து விடுங்கன்னு சொன்னாலும் அவள வருவதற்கு விமானம் இல்லை. ఒకవేళ రెస్క్యూ ఫ్లైట్స్ ఉన్నా $1,000 టికెట్ ఇప్పుడు $10,000. இந்த ரெஸ்க்யூ ஃளைட்ல வரலனாலும் 1000 வெள்ளி உள்ளது இப்போ 10,000 வெள்ளி. మీరు కష్టపడి పని చేసిన డబ్బులన్నీ దానికే పోతాయి. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சலாம் இதுலயே போயிடும். It's horrible, brothers. இப்பொழுது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை. Yesterday I saw school పైన పడింది, 50 children died on the spot.
இன்றைக்கு பள்ளி செல்லும் சிறுவர் கூட 50 சிறுவர்கள் அந்த இடத்திலேயே மறித்து விட்டார்கள். That's very important these days. இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். This is what Jesus already said. இதுதான் இயேசு சொன்னார். No, devil is trying to take as many people as possible to hell. சாத்தானானவன் எத்தனை பேரை தன்னுடைய நரகத்துக்கு இழுத்து செல்ல முடியும் அத்தனை பேரை நரகத்துக்கு ఇచ్చి செல்வது கொண்டு యేసు ప్రభు వచ్చేస్తున్నాడని సైతానికి తెలుసు. అందుకనే వీలైనంత మందిని చర్చికి రాకుండా వీలైనంత మంది నరకానికి తీసుకుపోవడానికి ప్రయత్నిస్తున్నాడు. He knew that his time is finished and is trying to take as many people as possible. சத்ருவானவனுக்கு நேரம் முடிந்து போகிறது என்று தெரிந்த உடனே எத்தனை பேரை இழுத்து செல்ல முடியுமோ அத்தனை பேரை பாதாளத்துக்கு இழுத்து செல்ல பார்க்கிறான். And the next verse there will be persecution. యేసు ప్రభు నమ్ముకున్నందుకు మిమ్మల్ని అసహించుకుంటారు, నానా మాటలు అంటారు. There will be tribulation, there will be persecution. இயேசு கிறிஸ்து நாமத்தின் நிமித்தமாய் அநேகரும் சோதிக்கப்படுவார்கள், பாடுபடுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. You know, because you believe in Jesus Christ, people will mock you. Your own family members may disown you. మీ own family members ఎటు చర్చికి వెళ్తే నీతో మాట్లాడనరా అనే వాళ్ళు కూడా ఉంటారు. உங்கள் சொந்த ஜனங்களை கூட நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலே உங்களை வெறுக்க ஆரம்பிக்கலாம், நீங்கள் அவர்களுக்கு சார்ந்தவர்கள் என்று சொல்ல ஆரம்பிக்கலாம், உங்களை கூட ஏளனம் செய்ய ஆரம்பிக்கலாம். ప్రేయర్ చేసుకోవద్దు, బైబిల్ చదవద్దు, ఇవన్నీ ప్రాబ్లమ్స్ వస్తాయి. வேதம் వాసిப்பது జపం செய்வது போன்ற காரியம் கூட இல்லாமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். This verse అప్పుడు జనులు మిమ్మల్ని శ్రమల పాలు చేసి చంపెదరు, మీరు నా నామము నిమిత్తము సకల జనముల చేత ద్వేషింపబడుదురు. அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்பவர்கள் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். So when people mock at you, when people mock you when you pray, don't get surprised, it's already there in the Bible. உங்களை யாராவது பார்த்து நகைத்தா இல்ல ஏளனம் பண்ணா, நீங்க ஜெபிக்கும்போது ஏளனம் பண்ணா, அதை குறித்து நீங்க ஆச்சரியப்பட வேண்டாம், இதெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. It is not something new. Jesus already told about this. இதெல்லாம் இயேசுவே ஏற்கனவே சொல்லிவிட்டார். కొంతమంది యేసు ప్రభువుని నమ్ముకున్న వాళ్ళు కూడా వదిలేస్తారు అటువంటి శ్రమలు చూసి. They will be falling away. அநேகர் இடையிலிருந்து பின்மாற்றம் அடைவார்கள். They will leave their faith because of these problems. இந்த பிரச்சனை நிமித்தமாக விசுவாசத்தை விட்டு பின்மாற்றம் அடைந்து விடுவார்கள். సో ఇలాంటి ప్రాబ్లమ్స్ ఉన్నాయి కాబట్టి దేవుని యేసు ప్రభువుని వదిలేస్తారు. ఎందుకు వచ్చిన గొడవ, ప్రేయర్ చేసుకుంటే ప్రాబ్లమ్స్, నేను ప్రేయర్ చేసుకోకపోతేనే బెటర్ కదా అనుకుంటారు. நான் ஜெபம் செய்யாம இருக்கிறதுனாலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறதை விட்டு இந்த பிரச்சனை வருவதனாலே வெளியே விட்டு விடுவார்கள். My dear brothers, 27th verse. 27ஆம் வசனம். He says, for as the lightning comes from the east and shines as far as the west, so will the Son of Man be coming. மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். Bible says, Jesus told, nobody knows the hour, but concerning the day and hour no one knows, not even the angels. 36th verse. 36வது வசனம் இப்படி சொல்கிறது, அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். యేసు ప్రభు ఎప్పుడు వస్తాడో టైము డేట్ ఎవరికి తెలియదు. టైం డేట్ కనుక తెలిస్తే కరెక్ట్ గా ముందు రోజు మన అందరం చర్చికి వచ్చేస్తాం. இயேசு எப்பொழுது வருவார் என்ற நேரமும் காலமும் நாளும் யாருக்குமே தெரியாது. அப்படி தெரிஞ்சா அவங்க முன்னாடி நாளே சபைக்கு வந்துருவாங்க. Nobody knows when Jesus is coming like a lightning. இயேசு எப்படி மின்னல் போல எப்பொழுது வருவார் என்று யாருக்குமே தெரியாது. We must be ready and prepared all the time. நாம் எப்பொழுதும் தயாரானவர்களாக ஆயத்தப்பட்டவர்களாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். ఎప్పుడు అలర్ట్ గా ఉండాలి అని చెప్తున్నాడు దేవుడు. எப்ப வேணா வரணும் இயேசு சொல்லிவிட்டார். He is going to come, that is for sure. அவர் வருவது நிச்சயம். But he says, be ready. அவர் சொன்னார் ஆயத்தமாயிருங்கள். So that is called rapture. அதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல். After that everybody will say in the news, you know, some people are missing suddenly. அப்பொழுது எல்லாரும் செய்தியில பாப்பாங்க, அநேகர் காணவில்லை திடீரென்று. చాలా మంది మాయమైపోయారు, చాలా మంది కనబడట్లేదు. They will say, அநேகர் காணவில்லை, அநேகர் மாயமாக மறைந்து விட்டார்கள் என்று இந்த செய்திகளை பார்ப்பார்கள். those who are born again, they will not be here. யாரெல்லாம் மீண்டும் கிறிஸ்துவுக்குள் பிறந்தார்களோ அவர்கள் இங்க இருக்க மாட்டார்கள். ఎవరైతే యేసు ప్రభుని సొంత రక్షకుడిగా అంగీకరించారో వాళ్ళని దేవుడు తీసుకొని వెళ్ళిపోతాడు. யாரெல்லாம் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் இயேசு எடுத்து செல்வார். He is coming for the church. அவர் சபைக்காக மீண்டும் வருகிறார். Whoever is washed by the blood of Jesus Christ, they will be captured. யாரெல்லாம் இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டார்களோ அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ఆ తర్వాత శ్రమలు వస్తాయి. After that there will be tribulation. அதற்கு பிற்பாடு உபத்திரவகாலம் இருக்கும். You know, if you read this verse, 28th verse, he says, ఎక్కడ పీనుగు ఉండునో అక్కడ గద్దులు వస్తాయని ఉంది. 28వ వచనం இப்படி சொல்லுது, பிணம் எங்கேயோ அங்க கழுகுகள் வந்து கூடும். So పీనుగు అంటే ఏంటి? డెడ్ బాడీ, రైట్? அது ஒரு பிணம். Wherever there is dead body, there is vultures. எங்கெல்லாம் பிணம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த கழுகு வந்துரும். So dead body అంటే ఏంటి? Is it pleasant? அது ஒரு அருமையான காரியமா? No, dead body, dead, it's smelly, it's stinky, right? பிணம் நாற்றம் எடுக்கும். You know, it's corruption. Wherever there is corruption, there will be judgment. எங்கெல்லாம் அழிவின் காரியம் இருக்குதோ அங்கெல்லாம் நியாயத்தீர்ப்பு Then உண்டாகும். once the church is raptured, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு judgment begins. அப்பொழுது நியாயத்தீர்ப்பு ஆரம்பிக்கும். And Bible says nobody will be able to stand that judgment. யாரும் அந்த நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக நிற்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. From the beginning of the earth until now, no one has seen those days.
உலக தோற்றத்துக்கு முதல் அது வரைக்கும் யாருமே அப்படிப்பட்ட ஒரு நாளை கண்டதில்லை. For then there will be great tribulation such as has not been from the beginning of the world until now and never will be. ஏனெனில் உலகம் உண்டான முதல் இதுவரைக்கும் உபத்திரம் சம்பவித்தராதும் இனிமேலும் சம்பவிதமான மிகுந்த உபத்திரம் அப்பொழுது உண்டாகும். My dear brothers, after that there will be great tribulation. அதற்கு பிற்பாடு மிகுந்த உபத்திரம் உண்டாகும். I am telling you what is going to happen. நான் என்ன நடக்க போகிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ఇప్పటి వరకు ఎప్పుడు జరగని శ్రమలు భూమి మీదకి రాబోతున్నాయి. సో మీరు ఇంకా లైఫ్ స్ప్రింగ్ మినిస్ట్రీస్ గురించి ఎక్కువ తెలుసుకోవాలని అనుకున్నా, ఒకవేళ మీరు ఈ మెసేజ్ ద్వారా ఆశీర్వదింపబడితే లైఫ్ స్ప్రింగ్ మినిస్ట్రీస్ యూట్యూబ్ ఛానల్ కి సబ్స్క్రైబ్ చేయండి. ప్రతిరోజు కూడా మేము అక్కడ వాక్యాన్ని రిలీజ్ చేస్తున్నాం. వాక్యం వినండి, ఆశీర్వదింపబడండి. మీ విశ్వాసాన్ని మీరు పోషించండి. మీ విశ్వాసాన్ని ఇన్స్పైర్ చేయడానికి, మిమ్మల్ని బలపరచడానికి ప్రతిరోజు కూడా మేము పోస్ట్ చేస్తున్నాం. సో వాక్యం వినండి. హల్లెలూయా. అదే విధంగా మన వెబ్సైట్ ఉందండి, లైఫ్ స్ప్రింగ్ మినిస్ట్రీస్ వెబ్సైట్లోకి వెళ్ళి మీరు వెబ్సైట్లో ఉన్న చాలా మెటీరియల్ ఉంది. వెబ్సైట్ ఒక బఫే లాంటిది. సో వెబ్సైట్లో మీకు కావలసిన మీ అవసరాలకి సరిపడా ప్రతి ఒక్క అంశం పైన వెబ్సైట్లో రిచ్ మెటీరియల్ ఉందండి. ఫెయిత్ కన్ఫెషన్స్ యాప్ ఉంది, కొలోషియల్కి రాసిన పత్రికలో ఉన్న ప్రార్థన ఉంది, ఎఫెసీయులకు రాసిన పత్రికలో ప్రార్థన ఉంది. ఫర్ ఎగ్జాంపుల్, మీ ఇంట్లో ఎవరైనా రక్షణ కోసం ప్రార్థన చేస్తుంటే వారి మనోనేత్రాలు వెలిగించబడాలని ప్రార్థన చేయాలి. దానికి సంబంధించిన ప్రార్థన ఎఫెసీ పత్రికలో ఉంది. సో ఎఫెసీలకు రాసిన పత్రికలో ప్రార్థనను మీరు చదవచ్చు. వెబ్సైట్లో మీరు లాగిన్ అవ్వండి. వరకు ఎప్పుడు జరగని శ్రమలు భూమి మీదకి రాబోతున్నాయి. உலகம் உண்டானதுக்கு முன்பு வந்தது முதல் இதுவரைக்கும் இல்லாத மிகுந்த ஒரு உபத்திரம் அந்த நாட்களே உண்டாகும். They are going to come. அது வரும். దేవుడు అంటున్నాడు, ఇంకా భయంకరమైన శ్రమలు ఎవరు తట్టుకోలేరు. No one can withstand those tribulations. இப்படிப்பட்ட உபத்திரத்தை யாராலும் அதை சகித்துக் கொள்ள முடியாது, அதை மேற்கொள்ள முடியாது. Here now Jesus said, from the fig tree learn a lesson. 32. అత్తిమరముల మేలింద ఒక కార్యத்தை కற்றுకొள்ள வேண்டும் వేదం சொல்கிறது. అంజూరపు చెట్టును చూచి ఒక ఉపమానము నేర్చుకొనుడి. అంజూరపు కొమ్మ లేతదై చిగురించినప్పుడు వసంతకాలం ఇక సమీపముగా ఉన్నదని మీకు తెలియను. அத்திமரத்தினால் உவமை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்களை தோன்றி துளிருடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். Like when you see mango flowers, you know that summer season is coming, right? அந்த மாம்பழத்திலே அந்த பூவை பார்க்கும்போது மாம்பழம் சீசன் வந்துட்டதுன்னு நினைப்போம். Yeah. So when you see the fig tree, when the leaves are coming, you know that summer season is coming. இந்த அத்திமரத்திலே அந்த இலைகள் வரும்போது அந்த அதற்கான வசந்த காலம் வந்து விட்டது என்று தெரியும். You know the seasons. அந்த காலம் உங்களுக்கு என்னவென்று தெரியும். So now Jesus is telling, when you see the wars, when you see these things happening, know that I am coming. That is the sign. அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ఆ ప్రకారమే మీరు ఈ సంగతులు అన్నీ జరుగుట చూచినప్పుడు ఆయన సమీపమునే ద్వారము దగ్గరే ఉన్నాడని తెలుసుకొనుడి. 33. அப்படியே இவையெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ఈ పైన యుద్ధాలన్నీ చూసినప్పుడు మీకు ఏం తెలియాలి? What you should know when you are hearing about the earthquakes, about the war, about the bombing, what you should know? பூமி அதிர்ச்சி, யுத்தம் போன்ற காரியங்களை கேள்விப்படும்போது நீங்கள் என்னவற்றை அறிந்து கொள்ள வேண்டும்? அவர் வாசலருகே சமீபமாய் வந்திருக்கிறார். I am at the door. அவர் வாசலருகே வந்திருக்கிறார். Just ready to come. வருவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். I'm ready to take you. நம்ம எடுத்துக்கொள்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். So the message is be ready. எனவே இந்த செய்தி ஆயத்தமாயிருங்கள். Get ready. ஆயத்தப்படுங்கள். For example, உதாரணத்துக்கு if there are bombings in, so Indian Prime Minister Narendra Modi said, I'm going to send flight. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சொல்கிறார், உங்களுக்காக விமானத்தை அனுப்புகிறேன் என்று. Be ready to come. வருவதற்கு ஆயத்தமாயிருங்கள் என்று. Tell me, will you be in the dormitory or in the airport? நீங்க அப்போ டார்மெட்ரியில இருப்பீங்களா இல்ல அந்த விமான நிலையத்துல இருப்பீங்களா? Tell me, you won't even call your closest friend. உங்களுக்கு நிறைய நண்பர்களை கூட நீங்க அழைக்க மாட்டீங்க. If I call him, in case I will miss the flight, நான் அவனை அழைத்து எனக்கு விமானத்துல இடம் கிடைக்கலனா, you will make sure you will take the first flight. அந்த முதலாவது விமானத்துல செல்லும்படி நீங்க ஆயத்தமா இருப்பீங்க. Right? So if he say be ready, what will you do? அந்த அவர் அது ஒரு சாதாரண ஒரு பிரதம மந்திரி சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? You will be ready. நீங்க ஆயத்தமா இருப்பீங்க. Now many people in the Gulf countries, they are ready now. இப்பொழுது கூட அந்த மிடில் ஈஸ்ட்ல अनेகர் இப்படி தான் ஆயத்தமா இருக்காங்க. Now Australians are ready to go back to Australia. ஆஸ்திரேலியா தேசத்துக்கு திரும்ப செல்றதுக்கு ஆஸ்திரேலியர்கள் ஆயத்தமா இருக்காங்க. They are crying, we want the ticket. எங்களுக்கு அந்த டிக்கெட் வேணும் என்று அவர் அழுகிறார்கள். So now God is telling, Jesus is telling, be ready. இயேசு சொல்றார் ஆயத்தமா இருங்கள். I'm coming. அவர் வருகிறார். What a great hope, my dear brothers. எவ்வளவு பெரிய நம்பிக்கை.
வாழ்க்கை. We don't go through the troubles. நமக்கு அந்த உபத்திரவம் கிடையாது. We don't go through the problems. நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. Why? Because of the blood of Jesus Christ. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் நிமித்தமாய். He says, be ready. அவர் சொல்கிறார் ஆயத்தமாயிருங்க. Are you ready? நீங்க ஆயத்தமா Are இருக்கீங்களா? you washed by the blood? நீங்க இயேசுவின் இரத்தத்தால் Do you கழுவப்பட்டிருக்கீங்களா? belong to Jesus நீங்க Christ? இயேசுவுக்கு சொந்தமானவர்களா? He told people will be eating, drinking, they don't even think about God. அவர்கள் புசித்து குறித்து தேவனை குறித்து கூட நினைக்காமல் இருப்பார்கள். They will be surprised when they watch the news. அவர் அந்த செய்தியை பார்க்கும்போது ஆச்சரியப்படுவார்கள். But he told the disciples, be ready. ஆனா அவர் சீஷர்களை பார்த்து சொன்னார் ஆயத்தமாயிருங்க. Go and tell to your friends, hey, don't waste your time, come to the church. எனவே உங்கள் நண்பரிடத்தில் சென்று சொல்லுங்க நேரத்தை வீணாக்காதீர்கள் சபைக்கு வாருங்கள். Don't waste your time, come to cell group. நீங்க நேரத்தை வீணாக்காமல் செல் குரூப்புக்கு வாருங்கள். I'm telling you what you're doing is very meaningful. మీరు చేసేది అర్థవంతమైన పని. It's a meaningful thing. You are doing favor for yourself, my dear brothers. நீங்கள் செய்கிற ஒரு காரியம் ஒரு அர்த்தமுள்ள காரியம். நீங்கள் உங்களுக்கே ஒரு அனுக்கிரகத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். So when you're watching news, when you see things happening, no, be ready. I'm going to heaven. நீங்கள் அந்த செய்தியை பார்க்கும்போது காரியங்களை கேட்கும்போது நீங்க சொல்லுங்க ஆயத்தமாயிருங்கள் நான் பரலோகம் செல்கிறேன் என்று. And be faithful. ஆனால் அதே நேரத்தில் உண்மையாயிருங்கள். Every day pray. ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்க. Serve God. நீங்கள் தேவனுக்கு சேவை செய்யுங்கள். Jesus told an example. இயேசு ஒரு உதாரணத்தை சொன்னார். There was one man. ஒரு மனிதன் இருந்தார். And Jesus gave him a work to do. அவருக்கு ஒரு வேலை செய்யும்படி இயேசு கொடுத்தார். You know, chapter 24 verse 45. 24:45. Who then is a faithful and wise servant whom his master has set over the household to give them their food at the proper time? ஏற்ற வேளையிலே தன் ஏழைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மை மிகமுள்ள ஊழியக்காரன் யாவன்? So Jesus is asking, who will be faithful and wise? யார் உண்மை மிகமுள்ள மனுஷனாய் இருப்பார்? For example, your boss gave you a work. உங்கள் முதலாளி உங்களுக்கு வேலை கொடுத்து விட்டார். And there is no CCTV camera, there is no boss, there is no one, no supervisor. Will you really do the work? உங்களை பார்க்கிறதுக்கு யாருமே உள்ள ஒரு CCTV கேமரா கூட இல்ல. அப்ப நீங்க உண்மையாவே வேலை செய்வீங்களா? The thing that మీరు ఎవ్వరు చూడకుండా చేసినప్పుడు నిజంగా పని చేస్తే అది ఫెయిత్ఫుల్నెస్ అంటారు. யாருமே பார்க்காத போது எதை நீங்க உண்மையா செய்றீங்களோ அதான் உண்மையுள்ள காரியம். హల్లెలూయా. సో యేసయ్య అంటున్నాడు మరి ఎవరు ఫెయిత్ఫుల్ గా ఉంటారు అంటే ఎవరు చూడకపోయినా ప్రేయర్ చేసుకుంటున్నారా, బైబిల్ చదువుకుంటున్నారా, యథార్థంగా జీవిస్తున్నారా, అది చాలా ఇంపార్టెంట్. யார் உண்மையுள்ள என்றால் யாருமே பார்க்காத போது வேதத்தை வாசித்து ஜெபிக்கிறவர்கள் தான் உண்மையுள்ளவர்கள். அது மிக முக்கியம். దేవుడు మీకు అప్పగించిన పని చేస్తున్నారా? వాట్ ఎవర్ గాడ్ ఆస్క్ యు టు డు, ఆర్ యు డూయింగ్ ఇట్? தேவன் என்னென்ன காரியங்களை சொல்றாரோ செய்கிறீர்களா? So he says wise and faithful. விவேகமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரன். You know what is wise? వివేగం என்றால் என்ன தெரியுமா? వైజ్ అంటే ఏంటో తెలుసా? ప్లాంట్ చేసేటప్పుడు ప్లాంట్ చేస్తారు, హార్వెస్ట్ తీసుకునేటప్పుడు హార్వెస్ట్ తీసుకుంటారు. ప్లాంట్ చేసేటప్పుడు నిద్రపోయే వాళ్ళని ఫూల్స్ అంటారు. அந்த விதைக்க வேண்டிய காலத்திலே அதை விதைத்து அறுவடைக்க வேண்டிய காலத்திலே அதை அறுக்க வேண்டும். விதைக்க வேண்டிய இடத்துல தூங்குகிறவர்கள் முட்டாள்கள். Those who sleep during planting, they are fools. விதைக்க வேண்டிய காலத்தில் தூங்குகிறவர்கள் முட்டாள்கள். రైట్? ప్రేయర్ చేసుకోవాల్సిన టైంలో ప్రేయర్ చేసుకోవాలి. ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்க வேண்டும். గాడ్ కి ఇవ్వాల్సిన టైం గాడ్ కి ఇవ్వాలి. దేవునికి கொடுக்க வேண்டிய நேரத்தில் దేవునికి கொடுக்க வேண்டும். చర్చికి రావాల్సిన టైంలో రావాలి. சபைக்கு வர வேண்டிய நேரத்தில் சபைக்கு வர வேண்டும். They are wise people. அவர்கள்தான் விவேகம் உள்ளவர்கள். Wise and faithful. அவர்கள்தான் விவேகமும் உண்மையும் உள்ளவர்கள். దేవుడు వచ్చినప్పుడు God will see who is faithful. யார் உண்மையா இருக்காங்கன்னு தேவன் பார்ப்பார். And if you are faithful, நீங்க உண்மையா இருந்தா there is a reward for your life. உங்களுக்கு ஒரு நிச்சயமாக அதற்கான ஒரு பரிசு உண்டு. There is a great blessing. மிகவும் பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டு. This servant, he is faithful. இந்த ஊழியக்காரன் தான் உண்மையுள்ளவன். But those who are not faithful, யாரெல்லாம் உண்மையா இல்லையோ they will be thrown into hell. அவர்கள் பாதாளத்திலே போடப்படுவார்கள். That's what Jesus said. அதுதான் இயேசு சொன்னார். My dear brothers, Jesus is coming very soon. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். That message is, are you ready? இப்போ செய்தி என்னன்னா நீங்கள் தயாரா? If you are not yet ready, be ready. நீங்கள் தயாரா இல்லை என்றால் ఆయత్తపడండి. ప్రైజ్ ద లార్డ్ అండి. అందరికీ మీరందరూ ఆశీర్వదింపబడ్డారు అని నేను నమ్ముతూ ఉన్నాను. మీ అందరి కోసం నేను చిన్న ప్రార్థన చేస్తాను. పరలోకపు తండ్రి, ఈ దినాన ప్రభువా వాక్యము వినిన ప్రతి బిడ్డని తాకి దీవించి ఆశీర్వదించమని అడుగుతున్నాను. ఈ రోజున నా స్వరం క్రింద అనారోగ్యంగా ఉన్న బిడ్డలు ఎవరైనా ఉంటే వారిని ముట్టి స్వస్థపరచమని అడుగుతున్నాను. నా జరేయుడైన యేసు నామములో నీ యొక్క స్వస్థత బిడ్డల మీద పలుకుతున్నాను. నీ గాయపడిన హస్తముతో నీ బిడ్డల్ని తాకమని అడుగుతున్నాను తండ్రి. ఆత్మీయంగా, శారీరకంగా, మానసికంగా బలహీనపడిన ప్రతి ఒక్కరిలో ప్రభా నీ యొక్క జీవము విడుదల చేయమని అడుగుతున్నాను. వారిని తాకి స్వస్థపరచమని అడుగుతున్నాను. సంపూర్ణ స్వస్థత. బంధకములలో ఉన్న వారి కోసం ప్రార్థన చేస్తున్నాను. పరిశుద్ధాత్మ అగ్ని ద్వారా బంధకాలు తెగిపోవునుగా. రకరకాల వ్యసనాలతో బానిసత్వంలో ఉన్న వారి కోసం ప్రార్థన చేస్తున్నాను. ప్రతి విధమైన చీకటి అంధకార శక్తుల ప్రభావాన్ని బంధిస్తున్నాను ప్రభా. యేసు నామములో ప్రార్థిస్తున్నాను తండ్రి. ఆమేన్. ప్రతిరోజు మార్నింగ్ 6 o'clock జూమ్ మీటింగ్ జరుగుతుందండి. ఇండియన్ స్టాండర్డ్ టైం 6 o'clock ప్రతి ఉదయం జరిగే ఈ జూమ్ మీటింగ్ లో పాల్గొనవలసిందిగా మిమ్మల్ని అందరినీ నేను ఆహ్వానిస్తూ ఉన్నాను. గాడ్ బ్లెస్ యూ.